இந்த கலியுகத்துல பண்டாரம் யான் பார்த்துட்டு வந்ததுல அனைத்தும் சூதா நடந்தது. இயற்கையானதற்கு சூது விளைவிச்சா இன்னும் அழிவும் அழிமாட்டமும் நடந்துகிட்டே தான் பாருங்க. இயற்கையான நீர பூரா பாதுகாக்க மறந்துட்டீங்களே அப்பா. இனி வருங்காலங்கள்லாம் இயற்கையான நீரை நீங்கள் எல்லாம் பாதுகாக்க மறந்துகிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா துப்பாக்கி முனையதில நீரானதை நாடு கடத்தி செல்லுவான். அப்போ உங்க வருங்கால சந்ததிகளும் வம்சாவளியும் ஒரு பாட்டல் நீருக்கும் கோதுமைக்கும் கையேந்தக்கூடிய சொப்பன கண்டனப்பா. படைச்ச இறைவனுக்கே படியளக்கக்கூடியவங்க விவசாயி. அந்த விவசாயான மனித கடவுள் எல்லாம் வாடிய பயிரை கண்டு மனம் நொந்து போயிருக்காங்கப்பா. மக்கா நீங்களானவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஊருக்கு ஒரு ஏரி குளம் குட்டையெல்லாம் வெட்டி நீர்நிலைகளை எல்லாம் சரி செய்து உங்க வருங்கால சந்ததியினருக்கு புண்ணியத்தை சேருங்கப்பா. கடவுள் ஏர்பூட்டி உழவு செய்து சேத்துல கால வச்சு படைச்சா மட்டும்தான் நீங்க எல்லோரும் மாட மாளிகைக்குள்ள இருந்து கொண்டு சோத்துல கைய வைக்க முடியுங்கிற வருங்காலங்கள்ல ஒரு சொப்பனம் கண்டேன். பள்ளிக்கூடங்கள் தோறும் உங்க வருங்கால சந்ததியினருக்கெல்லாம் நெல்லது புல்லது பாடம் நடத்தக்கூடிய அவல சொப்பனம் ஒண்ணு கண்ட போடப்பா. ஏ மக்கா, இந்த வருடம் ஆண்டு கற்பக விருட்சமான பனை மரத்துல பாலையானது நாள்களி தான் வரும். பதினியான வரத்து மிக குறைவா இருக்கும். கத்திரி வெயிலான தாக்கம் அதிகமா இருக்கும். நீர்நிலைகள் எல்லாம் வத்தி கடுகளவு கூட நீர் இல்லாம காஞ்சி வறட்சியானது ஏற்படும். பாட்டெல் அணவட்ட நீருக்கும் நெல்மணிகளுக்கும் விலை உயர்வு ஏற்பட பண்டாரம். பொருளை தேடணுமப்பா. உண்டு பண்ணி வைத்தவன் ஒருவன். ஏன் மக்கா, இந்த பூமியில இயற்கையாக படைச்ச நீர் பரமும் கொடுத்தது. அந்த இயற்கையான நீரெல்லாம் இன்னைக்கு 6 அடி குறுநீர் நிலத்தை வாங்கிக்கிட்டு ஊசிய பூமியதில போட்டு நீரை பூரா உறிஞ்சி ஏதோ இயற்கையான நீரெல்லாம் இவர்கள் தான் படைச்சிட்டது போல அவரவர்கள் பெயரை போட்டு வியாபாரம் செய்ய யாரும் அனுமதி கொடுத்தது? படைச்சவெல்லாம் உங்களுக்கு ஒரு சூது. ஏன் கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால அவங்க 1000 மைய போட்டு நகண்டே செல்ல வேண்டியதான். நீங்கள் எல்லோரும் மனித கடவுள் தானே. இந்த கண்ணுக்கு
வருஷத்துக்கு முன்னாடி இயற்கையான குடி தண்ணிய விலை போட்டு விலை கொடுத்து வாங்கிட்டு இருந்தீங்கல்ல, இந்த அவல நிலைகளை சரி செய்ய மக்கள் யாருக்கும்